ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி மண்டே அகெயின் லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணுற ஒர்க் வந்துருச்சு. சாட்டர்டே சண்டே எனக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். ஏன்னா சாட்டர்டே 2 முக்கியமான விஷயம். ஒன்று வந்து புரட்டாசி சனிக்கிழமை நான் சாமி கும்பிடுற வேலை நான் அன்றைக்கி வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு சாட்டர்டே சாமி கும்பிட்றலான்னிட்டு. அண்டு இன்னொன்று வந்து என்னென்னா என் ஹஸ்பண்டோட பர்த்டே. ஸோ அதுக்காக கொஞ்சம் வெளியில் போகிற வேலையெல்லாம் இருந்துச்சு. நைட்டு டின்னர் வெளியே போயிருந்தோம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அவருக்காக பர்த்டே கேக்லாம் பேக் பண்ணி அவருக்கு கேக் கட் பண்ண வச்சேன். வெள்ளிக்கிழமை நைட்டு கப் கேக்ஸ் பண்ணேன். 2த்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் சொதப்பிருச்சு. நல்லா வர அன்றைக்கி கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் காலையில் கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ வெஜிடபிள்ஸ் போட்ட எக் ஃப்ரைட் ரைஸ் கூட வந்து எக் மஞ்சூரியன் தான். ஆனால் அது வந்து நான் வீட்டில் பண்ணுற மாதிரி என் ஸ்டைலில். ஸோ இப்போ வந்து கடாயை வச்சுட்டு அதில் வந்து நான் 2லேருந்து 3 டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் கீ போட்டுக்கிறேன். உங்கள் இஷ்டம். நீங்கள் வெறும் ஆயில் மட்டும் போடலாம், இல்லைன்னா கீ ஆட் பண்ணி போட்டுக்கலாம். இது 50, அது 15 ஆனால் வெறும் கீ மட்டும் போட்டிங்கன்னா திகட்டிடும், சாப்பிட முடியாது. ஸோ போட்டுட்டு நல்லா காஞ்சதும் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பூண்டு, பச்சை மிளகா 2த்தையுமே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு வந்து ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கூட வந்து நான் ஒரு அளவுக்கு ரைஸ்க்கு வந்து 2 பச்சை மிளகா, இன்னும் 3லேருந்து 4 போடலாம். நான் தான் வேண்டான்ட்டு 2 போட்டிருக்கேன். ஏன்னா கூட நம்ம எப்படியும் பெப்பர் ஆட் பண்ணுவோம், அந்த காரம் வரும். ஸோ போதும் அப்படின்ட்டு போட்டுட்டு பச்சை மிளகாவை ஸ்லிட் பண்ணி போடலாம். நான் அப்படியே தான் போட்டிருக்கேன். சாதத்தில் கலரும் போது அது கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அடுத்து வந்து வெங்காயமும் குடமிளகாவும் இருக்குது. அதையும் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம், ஒரு பாதி குடமிளகா அவ்வளோதான் வச்சுருக்கேன். ஸோ அதை போட்டுட்டு நல்லா ஃபுல் ஹை ஃப்ளேமில் வச்சு கண்டினியூஸாக கலரிகிட்டே இருந்தீங்கன்னா ஆனியன்லாம் வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லாவும் சீக்கிரமும் வெந்துடும். ஸோ இல்லை உங்களுக்கு டைம் இல்லை, கலர முடியாது, ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வெளியில் போகிறது இருந்தால் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. நான் நார்மல் ஒயிட் ரைஸ் வந்து ஒரு அளவுக்கு போட்டு வடித்து வச்சுருக்கேன். அதை ஆற விட்டு அதில் லைட்டாக எண்ணெய் விட்டு கலரி விட்டுட்டேன்னா அது நல்லா ஆறிடும். ஸோ ரைஸ் வந்து ஃப்ரைட் ரைஸ் கூட கலரும் போது நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கண்டினியூஸாக ஒரு 2 to 3 மினிட்ஸ் வந்து கலரிகிட்டே இருங்க. ஸோ நல்லா அந்த ஆனியனும் குடமிளகா, பச்சை மிளகா, பூண்டு எல்லாமே நல்லா அந்த ஆனியனில் நல்லா ஃப்ரை ஆகிட்டு கூட வந்து நான் என்ன பண்ணுறேன்னா உப்பு கையோடு போட்டுடுறேன். அதாவது ரைஸ்க்கு, வெஜிடபிள்ஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து நான் உப்பு போட்டு கலரி விட்டுடுறேன். இப்போ அதில் அடுத்து என்னென்னா கேரட்டு, பீன்ஸு, கோஸு. நீங்கள் இதில் என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் ஆட் பண்ணலாம். பேபிகார்ன் போடலாம். எக் இல்லாமல் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறீங்கன்னா பன்னீர் போடலாம். அப்புறம் மஷ்ரூம் போடலாம், கார்னு, அப்புறம் ப்ரொக்கோலி போடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அண்டு இன்னொன்று என்னென்னா zucchini கூட போடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி அந்த ஃப்ரைட் ரைஸ் zucchini போட்டால் லைக் வந்து அந்த இட்டாலியன் ஸ்டைலில் அந்த இது வரும். அதுக்கு வந்து நீங்கள் கூட சில்லி ஃப்ளேக்ஸ், ஆரிகானோலாம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து அந்த காயெல்லாம் நல்லா வதங்கட்டோன்ட்டு நான் கூட சைட் பை சைடு அப்படியே எக் பாயில் பண்ண எக் வந்து அந்த ஷெல்லெல்லாம் எடுத்து வச்சிடுறேன். ஏன்னா எக் மஞ்சூரியன் பண்ண 3 பாயில்டு எக்கை தான் போட போகிறேன். ஸோ இதுக்கு வந்து தனியாக ஆல்ரெடி எக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா காயெல்லாம் நல்லா அந்த சால்ட் கூட ஆயில் கூட நல்லா வதங்கிருச்சு. ஒரு கலரி விட்டுட்டே இருங்க. விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கேரட்டை நான் அப்படியே கட் பண்ணி பார்க்குறேன் கரண்டியில். ஸோ உங்களுக்கு ஈஸியாக கட் ஆகிடுது. ரொம்ப இதுவாக இல்லாமல் பச்சையாக ராவாக இல்லாமல் ஈஸியாக கட் ஆகிடுது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஒரு சைடாக வச்சுட்டு இந்த இடத்துல வந்து நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். எண்ணெய் விட்டுட்டு தான் நான் முட்டையை உடச்சி ஊற்றிடணும். ஆனால் நான் எண்ணெய் விட மறந்துட்டேன். ஸோ அந்த முட்டை எல்லாமே வந்து கடாய் கூட நல்லா ஒட்டிக்கும். ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அதுக்கப்புறம் முட்டை வெந்ததுக்கப்புறம் நான் எண்ணெய் விட்டு கலரும் போது அது வந்துடும். பாருங்கள், கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் நடக்கும். உங்களுக்கும் நடந்திருக்கான்னு சொல்லுங்கள். ஏன்னா ஒன்று நான் முட்டை உடச்சேன்னா ஒன்று ஓடு இல்லை விழுந்துடும், இல்லைன்னா
முட்டையே வந்து ஸ்டவ் மேலே கீழே கவுண்டர் டாப் மேலே அந்த மாதிரிலாம் விழுந்துடும். இன்னும் எனக்கு முட்டை உடைக்க கரெக்டாக வரல. அப்புறம் வந்து 4 முட்டை சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து 3 பேர், ஸோ 4 முட்டை போட்டால் கரெக்டாக இருக்கும். ரைஸ் குவான்டிட்டிக்கு ஒரு அளவுக்கு அரிசிக்கு வந்து 4 முட்டைன்னா கரெக்டாக இருக்கும். நிறையா முட்டை இருக்கா மாதிரியும் இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கு தேவையான சால்ட் போட்டு நான் நல்லா அந்த முட்டையை வந்து அந்த மஞ்சக்கரு ஒயிட் எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி, ரொம்ப மிக்ஸ் பண்ணனா சும்மா அந்த எல்லோவை உடச்சி விட்டால் போதும். ஸோ அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுவேன். அது நல்லா வெந்து வரும். நீங்கள் முட்டை எப்போவுமே இந்த மாதிரி பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக புஃப்னு வரும். ஸோ குவான்டிட்டி உங்களுக்கு நிறையா இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் இதே இதை உங்கள் ஆம்லெட் போடும்போது கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் ஆம்லெட் போடும்போது கூட கொஞ்சம் காசி ஆற வச்ச பால் ஊற்றி முட்டையை நல்லா அடித்து தவாவில் ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடி எடுத்து பாருங்கள். நல்லா புஃபியாக வரும், நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். குவான்டிட்டி ஒரு முட்டைன்னு சொல்லவே மாட்டாங்க, அதை பார்த்தா கண்டிப்பாக 2 முட்டை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இந்த சைடு நான் கடாயை வச்சு எண்ணெய் விட்டு ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பாதி வெங்காயம் போட்டிருக்கேன். உங்களுக்கு மசாலா கிரேவியாக வேணும், ரொம்ப கிரேவியாக வேணும்னா நீங்கள் ஒரு ஃபுல் வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நான் 3 முட்டைக்கு வந்து ஒரு பாதி வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டோன்ட்டு கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லாம் போட்டோன்ட்டு கலரி விட்டுட்டே இருங்க. கலரி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கண்டிப்பாக அடி பிடிச்சிரும், அதை பார்த்துக்கோங்க. ஸோ நான் போட்டு நல்லா கலரி விட்டுட்டே இருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து எக்கை வந்து நான் ஆல்ரெடி ஷெல்லை பிரித்து வச்சுருக்கேன். ஒரு எக்கை 4ஆக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதை இன்னும் கூட கட் பண்ணலாம், ஆனால் நம்ம முட்டையை கலரும் போதே அது ஆப்வியஸாக உடஞ்சிரும். ஸோ இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் அந்த முட்டையில் படட்டோன்ட்டு நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. இதில் வந்து மசாலான்னு பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு மட்டும் போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து தட்டு போட்டு மூடிடுவேன். ஸோ இது அந்த ஸ்மெல்லெல்லாம் போகட்டோன்ட்டு. இப்போ இங்கே பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு முட்டை உடச்சி ஊற்றுனது அப்படியே கேக் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் குட்டி குட்டியாக நான் கரண்டிலே கட் பண்ணி விட்டு எண்ணெய் ஊற்றாதனால எப்படி ஒட்டிட்டு வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் ஊற்றியிருந்தால் நல்லா ஈஸியாகவே வரும். இப்போ ஒன்றும் இல்லை, நான் இப்போ எண்ணெய் விடுவேன், அது உடனே வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதில் நம்ம எதுவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதெல்லாம் ஆட் பண்ணல, இந்த வெங்காயம் பேஸ்ட்டு அதெல்லாம் ஆட் பண்ணால் தான் கடாயில் அப்படியே கெட்டியமாக பிடிச்சிக்கும், வரவே வராது. ஸோ இப்போ இதை நல்லா கலரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த வெஜிடபிள்ஸோட நல்லா கலரி விட்டுட்டிங்கன்னா நல்லா இது ரெடி ஆகிடும். இப்போ இதில் வந்து இன்னும் ரைஸ் ஆட் பண்ணி சால்ட் டேஸ்ட்டு பார்த்துட்டு சால்ட் போட்டுக்கோங்க. கூட வந்து நான் ஒரு ஃபுல் டீஸ்பூன் பெப்பர், ஒரு 2 ஸ்பூன் வந்து சோயா சாஸ், அவ்வளோதான் போட்டுட்டு லாஸ்ட்டில் நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு இறக்கிக்கலாம். இது வந்து முட்டை பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டேன். அது நல்லா அந்த நெடி போனதும் ஒரே ஒரு சாஷெட் கெச்சப்பை, ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் போட்டிருக்கேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட் வந்து. ஸோ இதில் வந்து நீங்கள் வெங்காயத்தாள் போட்டு இறக்கிக்கலாம். என்கிட்ட நான் வெங்காயத்தாள்லாம் இல்லை, ஸோ நான் வந்து வெறும் கொத்தமல்லி இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் நாங்கள் லாஸ்ட்டில் ஒரு 5 நிமிஷம் கழித்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தூவி நான் இறக்கிடுறேன். இப்போ இங்கே வந்து இந்த எக்கு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு வெஜிடபிள்ஸ் கூட. ஸோ இப்போ இதில் வந்து நான் வடித்த சாதத்தை சேர்க்க போகிறேன். நான் ஆல்ரெடி வடித்து எண்ணெய் விட்டு ஒரு கலரி வச்சுருந்தேன், அந்த ரைஸை தான் நான் சேர்க்க போகிறேன். அப்போ தான் ஒன்றோட ஒன்று சாதம் ஒட்டாமல் உதிரியாக வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து சாதம் உடையாத மாதிரி கலரி விடுங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் கூட வந்து நீங்கள் சில்லி சாஸ்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் பச்சை மிளகா போட்டதுனால நான் இந்த சில்லி சாஸ்லாம் எதுவுமே போடல. வெறும் ஒரு 2 டீஸ்பூன் நான் சோயா சாஸ் மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் சோயா சாஸ் இல்லாமையும் பண்ணலாம், சூப்பராக இருக்கும் அந்த டெஸ்ட்டு. ஏன்னா கூட கொஞ்சம் பெப்பர் அதிகமாக போடுற மாதிரி வரும். ஸோ இப்போ இல்லை ஒரு ஸ்பூன் பெப்பர், சோயா சாஸ் போட்டு நல்லா கலர் விட்டுட்டேன். அவ்வளோதான், ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி லன்ச் எங்கள் வீட்டில் அதுதான், வெறும் எக் ஃப்ரைட் ரைஸும் எக் வந்து மஞ்சூரியன் மாதிரி, ஆனால் ட்ரையாக வீட்லேயே செய்கிற மாதிரி. அது ஹோட்டல்லலாம் மஞ்சூரியன் சாப்பிட்ற மாதிரி இருக்காது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், தெரியும்.
நான் சாஸ்லாம் ஊற்றினனால மஞ்சூரியனும் சொல்லலாம், இல்லை வெறும் மிளகாத்தூள் போட்டதுனால நான் அதை எக் மசாலான்னு சொல்லலாம். அது நான் ரெண்டுமே பண்ணியிருக்கேன். ஸோ அது அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இல்லை நீங்களே ஏதாவது ஒரு நல்ல பேர் இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் அவ்வளோதான், இன்றைக்கி லன்ச் பாக்ஸ் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி சீக்கிரமாகவே எனக்கு குக்கிங் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னொரு 2லேருந்து 3 நாள் தான் என்னோடய குக்கிங்கு. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போகிறேன். அங்கே வந்து மெயினாக நான் குக் பண்ணுற வேலை வராது பெருசாக. அம்மா பண்ணுவாங்க, நான் கூட ஹெல்ப்பிங்க்கு ஏதாச்சும் எடுத்து தர்றது, கட் பண்ணி தர்றது, அந்த வேலை மட்டும்தான் இருக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு அங்கே போனாலும் நான் ஏதாவது ரெசிபீஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்து ஒரு 10 days அங்கே தான். அண்டு நிறைய புது புது விஷயம்லாம் வரும், மறக்காமல் பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அண்டு இப்போ என்னென்னா, நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்க அந்த வீடியோஸ்க்கெலாம் வந்து நீங்கள் மறக்காமல் உங்களோட சஜஷன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்டு கீப் சப்போர்ட்டிங் மீ. இப்போ பார்த்திங்கன்னா கொத்தமல்லி வந்து நான் வெறும் சிசரில் தான், நான் கத்தியில் கட் பண்ண மாட்டேன், சிசர்லேயே நான் கட் பண்ணிவிடுவேன். எனக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சாப்பிங் போர்டை வச்சு கத்தியில் கட் பண்ணி அதை எடுத்து இதில் போட, நான் ஸ்ட்ரைட்டாக இதில் போட்டுட்டேன்னா எவ்வளோ தேவைப்படுமோ நான் அது வரைக்கும் போட்டு மிச்சத்தை அப்படியே எடுத்து வச்சுருவேன். ஸோ இப்போ இது எங்கள் மசாலாவை மஞ்சூரியன் ஏதோ ரெடி ஆகிடுச்சு. இப்போ லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணணும், அவ்வளோதான், முடிஞ்சு. ஆல்ரெடி பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை சென்னா வந்து கொஞ்சம் கிரேவி டைப்பில் பண்ணியிருக்கேன். என்னென்னா சுண்டல், ஒயிட் சுண்டல், வெள்ளை கொண்ட கடலை வச்சு. அப்புறம் இதில் வந்து இன்னும் ரைஸ் வந்து உப்பு பார்த்துட்டேன், இதுவும் உப்பு பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது, முடிஞ்சு. இதுதான் நான் அவருக்கு லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணது. ஃபோட்டோவில் கலர் வேறு மாதிரி வருது, ஏன்னு எனக்கு தெரியல. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய். கீப் சப்போர்ட்டிங்.